Praise the Lord. Till all the watchmen come, we will just learn one song. எல்லா ஜாமக்காரரும் வர மட்டும் ஒரு பாடலை கற்றுக்கொள்வோம். සියලු මොරකරුවන් එනතුරු ගීතිකාවක් ඉගෙන ගමු. Song number 7. ஏழாம் பாடல். 7 වෙනි ගීතිකාව. We'll listen to it over the PA system. முதலாவதுக்கு செவி கொடுப்போம். என் மனமே ஏன் கலங்குகிறாய், என் மனமே ஏன் பதறுகிறாய், நீ திடன் கொள் அதிவிரைவில் உன் சந்தோஷம் வரும், உன் தேவனை நீ பற்றிக்கொள் உன் சகாயம் வரும். என் மனமே ஏன் கலங்குகிறாய், என் மனமே ஏன் பதறுகிறாய். நீ திடன் கொள் அதிவிரைவில் உன் சந்தோஷம் வரும், உன் தேவனை நீ பற்றிக்கொள் உன் சகாயம் வரும். என் மனமே ஏன் கலங்குகிறாய், என் மனமே ஏன் பதறுகிறாய். திடன் கொள் அதிவிரைவில் உன் சந்தோஷம் வரும், உன் தேவனை நீ பற்றிக்கொள் உன் சகாயம் வரும். என் மனமே ஏன் கலங்குகிறாய், என் மனமே ஏன் பதறுகிறாய். Now we listen to it once in Sinhalese. இப்பொழுது சிங்களத்திற்கு செவிகொப்போம். දැන් සිංහලෙන් සවන් දෙමු. Since the tune is the same, you all can try to sing along. இது டியூன் தாளம் ஒன்றே போன்ற இருக்கபடினால் அதோடு கூட நீங்கள் பாட முயற்சி செய்யலாம். තාලය එකව තිබෙන නිසා ඒ හා සමග ඔබ උත්සාහ දරන්න. දිරිවරන්න විගසින්මයි සිත් සන්තෝෂය ඔබේ දෙවිතුන් ඔබේ පිහිටක්මනේ අල්ලාගන්න සමේ අද මාගේ ඇයි කැළඹෙන්නේ අද මාගේ ඇයි තැතිගන්නේ නුවණ නැත්ත ශෝක වෙත්ති බටලගත්ති පරාජය මාමාද කැළඹෙන්න එපා සමිඳු කෙරෙහි බලා සිටිනම් සවිය ලබමි තටු සලායයි මාද කැළඹෙන්න එපා
දිවි වඩන්න විගසින්මයි සිත් සන්තෝෂය ඔබේ දිවිතුම් ඔබේ පිටක්ම වේ අල්ලා සුදේ අද මාගේ ඇයි කැළඹෙන්නේ අද මාගේ ඇයි තැතිගන්නේ කරන කිසිව සඵලවන්න යාඥවලට පිළිතුරක් නෑ මහද කැළඹෙන්න එපා සලන කඳුළු දකින දෙවිඳුන් ඉටු කරන්නේ පොරොන්දු කළ දේ මහද කැළඹෙන්න එපා දිවි වඩන්න විගසින්මයි සිත් සන්තෝෂය ඔබේ දිවිතුම් ඔබේ පිටක්ම වේ අල්ලාගම සොඳේ අද මාගේ ඇයි කැළඹෙන්නේ අද මාගේ ඇයි තැතිගන්නේ Okay, we'll sing it once more in the evening. இது மறுபடியுமாய் பின்னேரத்தில் பாடுவோம். නැවත වතාවක් සන්ධ්‍යාවේ අපි මේක ගායනා කරමු. Boys, can you all please come forward? சகோதரர் தயவு செய்து முன்னால் வாருங்கள். තරුණයන් කරුණාකර ඉදිරියට එන්න. நீங்கள் கிட்ட இருந்தால் தான் எனக்கு ஒரு திருப்தி வருது, பேசணும்னு தோணும். Only if you are close by, I am satisfied and I feel like talking to you all. ඔබ අස්සලම සිටියොත් තමයි අපිට යම්කිසි තෘප්තියක් තිබෙන්නේ. ඔබ හා සමග කතා කරන්න හිතෙන්නේ. வெரி குட், தேங்க்யூ. நீங்கள் தூரமாக இருந்தால் உங்களுக்கு எங்களை பிடிக்கலன்னு தோணுது. If you are far away, we feel like you all don't like us. ඔබ ඈතින් වාඩි වී සිටීම කරුණු කොටගෙන ඔබ පෙන්වන්නේ අපිට අපේ මාව ඔබට අල්ලන්නේ නැහැ වගේ. வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. Come quickly. அந்த பாய்ஸுக்கு எங்களை பிடிக்கல போல. I think those boys don't like us. ඒ යවුනේ තරුණයන්ට මාව ඉච්චර අල්ලන්නේ නැහැ වගේ. சரி. So we are studying about fixing the foundation of our spiritual life. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அஸ்திபாரத்தை சீர்படுத்துவதை குறித்து நாங்கள் கற்று வருகிறோம். අපගේ අත්තිවාරම් නැවත සැකසීම ගැන අපි කතා කරමින් පැමිණෙනවා. Foundation, as we saw, means our basic salvation experience. அஸ்திபாரம் என்று நான் கவனித்தவாறு நம்முடைய ஆவிக்குரிய மூல ரட்சிப்பின் அனுபவமாக இருக்கிறது. අත්තිවාරම කියා අප සලකා බැලූ පරිදි අපගේ මූලික පොදු ගැලවීම වනාහි මේ අත්තිවාරමයි. It is what we defined salvation as a deep and strong cleaving relationship to the crucified Christ. நாங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை இவ்வாறு விளக்குகிறோம். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து இயேசுவோடு கூட இருக்கிறதான ஒரு ஆழமான நெருக்கமான அவளே பற்றி பிடித்து இருக்கிறதான ஒரு அனுபவம் என்று அறிமுகப்படுத்துகிறோம். ගැලවීම යන අත්දැකීම මෙසේ විස්තර කරනවා. අනගස්වාව ක්‍රිස්තුස් වහන්සේ හා සමග තිබෙන්නා වූ ගැඹුරු කිට්ටු සමීප ඒ දැඩි සම්බන්ධතාවය. So it's not just we cleaving to Christ, it is Christ also cleaving to us. இது ஏதோ நாங்கள் கிறிஸ்துவை பற்றி பிடிப்பது மாத்திரமல்ல, கிறிஸ்து இயேசுவும் நம்மை பற்றி பிடித்தவராய் இருக்கின்றார். අප උන්වහන්සේව තදින් වැළඳ ගැනීම අල්ලා ගැනීම පමණක් නොවේ, උන්වහන්සේද අපව තදින් වැළඳගෙන සිටීම. Now I'm going to tell you, I'm going to give you an amazing fact. நான் ஒரு ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு உண்மையை உங்களுக்கு கூற ඔබ விரும்புகிறேன். පුදුම කරන කරුණක් කියන්න කැමතියි. This earth has basically, it has many movements. Basically, it has three kinds of movements. இந்த பூமிக்கு அதிகமான அசைவுகள் உண்டு, ஆனால் அடிப்படையில் 3 விதமான அசைவுகள் காணப்படுகின்றன. මේ පොළවේ පෘථිවිතලයේ තුන් ආකාර විවිධාකාර සැලවීම් තිබෙනවා. නමුත් ප්‍රධාන වශයෙන් තුනක් දක්වනු ලබයි. The first movement is it moves about its own axis, rotation. முதலாவது அசைவு என்னவென்றால் அது தன்னை சுற்றி வருகிறதா இருக்கின்றது. පෘථිවිය තමා වටේම භ්‍රමණය වෙනවා. පරිභ්‍රමණය. Can anyone say what is the speed of the rotation of the earth? இந்த பூமி தன்னை சுற்றி சுழந்து வருகிறதான அதன் வேகம் என்னதென்று யாராவது ஒருவருக்கு கூற முடியுமா? පෘථිවිය තමා වටා ඒ පරිභ්‍රමණය වන වේලාව කොච්චරද කියා වේගය කොපමණද කියා ඔබට පවසන්න පුළුවන්ද? யாராவது சொல்ல முடியுமா? பூமி தன்னை சுற்றுகிற வேகம் என்ன? What is the speed at which
The earth rotates in its axis. පෘථිවිය පරිභ්‍රමණය වන වේගය approximately 1,000 miles per hour. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு 1000 மைல் அளவு வேகம். පැයකට සතපුම් 1000ක ආසන්න වේගයකින් එසේ පරිභ්‍රමණය වෙනවා. Imagine you are sitting on this earth and this earth is rotating at 1,000 miles per hour. சற்று இவ்வாறு கற்பனை பண்ணி பாருங்கள், இந்த பூமியில் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், இந்த பூமியோ தன்னை சுற்றி அது ஒரு மணித்தியாலத்துக்கு 1000 மைல் வேகத்தில் சுழன்று வருகிறது என்றால் அது எவ்வாறு என்று கற்பனை பண்ணி பாருங்கள். ඔබ ඒ මත වාඩි වී සිටිනවා පෘථිවිය මත. පෘථිවිය පැයකට සතපුම් 1000ක වේගයෙන් පරිභ්‍රමණය වෙනවා. ඒ මතක් ඔබ සිතා බලන්න. Secondly, this earth not only rotates around itself, it revolves around the sun. இந்த பூமி தன்னை மாத்திரம் சுற்றி வருவது கிடையாது, அது சூரியனையும் சுற்றி சுழண்டு வருகிறது. එය පරිභ්‍රමණය වෙනවා පමණක් නොවේ, සූර්යයා වටාද ගමන් කරනවා. Can you guess the speed of the earth as it goes around the sun? இந்த பூமி அந்த சூரியனை சுற்றி வருகிறதான அதன் வேகம் என்ன என்று யாருக்காவது கூற முடியுமா? සූර්යයා වටා පෘථිවිය ගමன் කරන වේගය කොපමණද කියා ඔබට කිව හැකිද? 67,000 miles per hour. ஒரு மணித்தியாலத்துக்கு 67,000 மைல் வேகம். පැයකට සතපුම් 67000ක වේගයෙන්. Imagine you are sitting on an earth that is rotating at 1,000 miles per hour, revolving at 67,000 miles per hour. We all should be flying into space. We should be scattered, but we are sitting here. பாருங்கள், இந்த பூமி தன்னை சுற்றிலும் சுழன்று ஒரு மணித்தியாலத்துக்கு 1000 மைல் வேகத்தில் போகிறது. அதே சமயத்தில் தானே அது சூரியனை சுற்றி 67,000 மைல் வேகத்தில் ஒரு மணித்தியாலத்துக்கு சுழன்று வருகிறது. அப்படி என்றால் இது நாங்கள் எல்லாரும் இந்த பூமியில் உட்கார்ந்து இருக்கிறோம். இப்படி உட்கார்ந்து இருக்கவே முடியாது. நாங்கள் வீசி பறந்து போய் நாங்கள் விண்வெளியில் காணப்பட வேண்டும். පෘථිවිය පැයකට සතපුම් 1000ක වේගයෙන් පරිභ්‍රමණය වෙමින් පැයකට සතපුම් 67000ක වේගයෙන් සූර්යයා වටා ගමන් කරනවා. අප මෙහි වාඩි වී සිටිනවා. හරිනම් අප විසිවි අභ්‍යවකාශයට විසිවි යා යුතුව තිබෙනවා. නමුත් අප මෙසේ සිටිනවා. ඒ මතක් ඔබ සිතා බලන්න. Now listen, there is one more movement of the earth. இந்த பூமிக்கு இன்னும் ஒரு அசைவும் உண்டு. මේ පෘථිවියට තවත් සැලවීමක් තිබෙනවා. We exist in a cluster of stars, a galaxy called the Milky Way. நாங்கள் பால்வழி என்கிறதான அதிகமான நட்சத்திரங்கள் இருக்கிறதான ஒரு கூட்டத்தை இந்த பூமி காணப்படுகிறது. අප මේ සෞර ග්‍රහ මණ්ඩලයේහි දකින්න ලබනවා. This cluster of stars called the Milky Way is also moving like this. இந்த பால்வழி என்கிறதான இந்த நட்சத்திரங்களின் இந்த கோவை, இந்த முழுமை, இந்த கூட்டம் கூட அது அப்படியே அதுவும் ஒரு சுற்றிலும் ஒரு அசைவுக்குள் காணப்படுகிறது. එයද මුළුමනින් මේ සෞර ග්‍රහ මණ්ඩලයේදී යම්කිසි චලනයක් මේ ආකාරයෙන් දකින්න ලබයි. All the stars in the Milky Way are moving around a center point in the galaxy. இந்த கேலக்சியில் ஒரு மைய இடத்தை சுற்றிலும் இந்த முழு பால்வழி என்கிறதான நட்சத்திர கோள் மண்டலமானது அப்படியே சுற்றி சுழன்று வருகிறது. මේ සෞර ග්‍රහ මණ්ඩලයේ දකින්න ලබන ඒ කේන්ද්‍රස්ථානයේ වටා මෙය මෙසේ ගමන් කරනවා. And our solar system, including Earth, is part of this galaxy. இந்த நம்முடைய சூரிய மண்டலம் இல்லாவிட்டால் நம்முடைய இந்த பூமியும் கூட இந்த பால்வழி என்கிறதான அந்த கோவைக்கு உள்ளடங்கியதாக இருக்கிறது. ඒ අපගේ සෞර ග්‍රහ මණ්ඩලයේ ඒ තාරකාවලින් කොටසක්. So the earth is moving around itself. இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி சுழண்டு வருகிறது. මේ පොළව තමා වටා පරිභ්‍රමණය වෙනවා. The earth is moving around the sun. இந்த பூமி சூரியனை சுற்றி வருகிறது. සූර්යයා වටා ගමන් කරනවා. But the whole solar system is moving around in this galaxy. ஆனால் நம்முடைய முழு சூரிய மண்டலமும் கூட சூரிய குடும்பமும் கூட அப்படியே இந்த பால்வழி என்றதான அந்த கேலக்சியில் அப்படியே சுற்றி சுழண்டு வருகிறது. අපගේ සෞර ග්‍රහ මණ්ඩලයේ ඒ ආකාරයෙන් ඒ තාරකා මණ්ඩල ඔස්සේ ගමන් කරනවා. Can you tell me the speed in which the earth, which is revolving around the sun, is also moving around in this galaxy? That speed. இந்த பூமி நம்முடைய இந்த சூரியனை சுற்றி வருகிறதான இந்த பூமியானது அதே சமயத்தில் அந்த கேலக்சியில் அந்த அசைந்து அப்படி சுற்றி வருகிறதான இந்த பூமியினுடைய இந்த முழு அந்த வேகத்தை யாருக்காவது கணிக்க முடியுமா? තමා වටා පරිභ්‍රමණය වෙන පෘථිවිය සූර්යයා වටා භ්‍රමණය වෙනවා. ඒ වගේම මේ මුළු සෞර ග්‍රහ මණ්ඩලයේ තාරකා මණ්ඩලයක් ඔස්සේ ගමන් කරනවා. ඒ චලනයේ වේගය යමෙකුට පැවසිය හැකිද?
4,47,000 miles per hour. 4,42,000 மைல், ஒரு மணித்தியாலத்துக்கு 4,42,000 மைல், 47. 47,000 மைல் அளவு வேகத்தில் போய் வருகிறது. පැයකට සැතපුම් 4,47,000ක වේගෙන් එසේ චලනය වෙනවා. When this earth is moving at such an enormous speed, it's hurtling through space. We all should be scattered, isn't it? இந்த பூமியானது இவ்வளவு வேகமாய் பயணித்துக் கொண்டிருக்கிறதான சமயத்தில் அது ஒரு பயங்கர ஒரு வேகமாய் போகிறது. இது நிமித்தமாய் நாங்கள் எல்லாரும் அப்படி வீசி பறந்து போக வேண்டும் அல்லவா? එවැනි අධික වේගයකින් පෘථිවිය මේ සෞරග්‍රහ මණ්ඩලයන් චලනය වෙන නිසා අප විසිවී යා යුතුයි නොවේද? One reason we are all sitting here instead of flying away is the gravity of this earth. நாங்கள் எல்லாரும் பறந்து போவதற்கு பதிலாய் இந்த பூமியில் இவ்வாறு உட்கார்ந்து அமர்ந்திருப்பதற்கு ஒரு காரணமானது இந்த பூமியில் இருக்கிற புவி ஈர்ப்பு சக்தி. අප මේ විසි නොවී මේ ස්ථානයේ දකින ලබන්නට හේතුව කුමක්ද නම් මේ පොළවේ තිබෙන ගුරුත්වාකර්ෂණයයි. Why am I saying this now? இது ஏன் நான் இப்பொழுது கூறுகிறேன்? ඇයි මා මේ දේ ඔබට කියන්නේ? I told you yesterday a storm is going to blow. நான் உங்களுக்கு நேற்றே சொன்னேன் A storm is going to ஒரு blow. பெரிய புயல் காற்று அடிக்க போகிறது என்று. ඔබට මා පැවසුවා මහත් විශාල සුළු සුළඟක් හමන්ට යනවා කියා. And it is going to scatter many people in the church. தேவ சபையில் கூட எத்தனையோ பேரை அப்படி சிதறடிக்க போகிறது என்று கூறினேன். දේව සභාව තුළ සිටින්නන් බොහෝ දෙනාද විසිරුණු ලබයි කියා මා පැවසුවා. But just like the gravity of this earth is able to hold crores of cars, crores of human beings, crores of trees, crores of buildings into itself without all of these being scattered. இந்த பூமியானது தன்னுடைய புவியீர்ப்பு சக்தியை கொண்டு கோடிக்கணக்கான கார்களை, கோடிக்கணக்கான ஜனங்களை, கோடிக்கணக்கான மரங்களை, கோடிக்கணக்கான கட்டிடங்களை அது வீசி பறந்து போகாதபடி இழுத்து அங்கே அமர்த்தி அப்படியே தான் பாதுகாத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த சக்தி அதற்கு இருப்பதைப் போல මේ පෘථිවිතලයේ ගුරුත්වාකර්ෂණ බලය කරුණු කොටගෙන කෝටි සංඛ්‍යාත කාර්රත, කෝටි සංඛ්‍යාත මිනිස්සුන්, කෝටි සංඛ්‍යාත ගස්කොළන්, කෝටි සංඛ්‍යාත ගොඩනැගිලි තමාගෙන් ඉදිරි නොයන පිණිස අල්ලාගෙන සිටින්ට පුළුවන් ඒ ශක්තිය තිබේ නම් When the storm blows, the crucified Christ is able to hold all of us together so that we are unshaken. இந்த புயல் காற்று வீசும் பொழுது நாங்கள் எல்லாம் அசைந்து போகாதபடிக்கு சிலுவையில் இருந்த கிறிஸ்து தாமே நம்மை எல்லாம் அப்படி இழுத்து அமர்த்தி காத்து வைத்துக் கொள்ளக்கூடியவராய் இருக்கின்றார். ඒ සුළු සුළඟ හමන අවස්ථාවේදී කුරුසිපත් වූ යේසුස් වහන්සේට අපව විසිරී විනාශ වී නොයන පිණිස ආරක්ෂා කරගන්න තදින් තබා ගන්නට බලය තිබේ. So much attractive power the crucified Christ has. இந்த சிலுவையில் இருந்த கிறிஸ்துவுக்கு அப்படிப்பட்டதான ஒரு ஈர்ப்பு சக்தி அவருக்கு உண்டு. මේ කුරුසිපත් වුණා වූ යේසුස් වහන්සේට එවැනි ආකර්ෂණ බලයක් තිබෙනවා. So before you leave this camp, cooperate with the Holy Spirit so that you have this experience of you cleaving to the crucified Christ and the crucified Christ cleaving to you. இந்த முகாம் முடிந்து நீங்கள் போவதற்கு முன்பதாய் பரிசுத்தாவியானவரோடு கூட நீங்கள் ஒத்துழைத்து நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டதான கிறிஸ்துவை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்வதும் அவர் உங்களை அப்படி தழுவி கற்றி பிடித்துக் கொள்வதும் என்றதான அந்த அனுபவத்தை எப்படியாவது பெற்றுக் கொள்ளுங்கள். මේ කඳවුර නිමාවට ප්‍රථමයෙන් කුරුසිපත් වූ යේසුස් වහන්සේ ඔබව තදින් වැළඳ ගන්නා වූ අල්ලා ගන්නා වූ ඒ අත්දැකීමත් ඔබ උන්වහන්සේව එසේ තදින් අල්ලා ගන්නා වූ අත්දැකීමත් ඔබ ලබා ගන්න. When this basic salvation experience becomes strong in your life, இந்த அடிப்படை ரட்சிப்பின் அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் பலன் செய்யும் பொழுது මේ පදනම වූ ගැලවීම ඔබගේ ජීවිතයේ ශක්තිමත් වන විට suddenly you will find that this experience is the panacea. That means it's the medicine for everything in your life. Suddenly everything falls into place. இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் விலகிக் கொள்வது என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து காரியங்களுக்கும் இதுவே அதாவது மருந்தாய் தீர்வாய் மாற்றி இருக்கிறது என்பதை புரிந்து விலகிக் கொள்வீர்கள். ඔබ ඒ ආකාර ඒ අත්දැකීමට පැමිණෙන විට කුමක්ද සිදු වෙන්නේ නම් ඔබගේ ජීවිතයේ හැම කාරණයකටම පිළිතුර එසේත් නැත්නම් හැම කාරණයකටම බෙහෙත පිළියම ඒ බව ඔබ තේරුම් ගන්නවා. We'll read a verse now. இப்பொழுது வசனத்தை வாசிப்போம். අප පදයක් කියවමු. Psalms 11 and verse 3. 11ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். 11 වෙනි ගීතාවලියේ 3 වන පදය. If the foundations be destroyed, what can the righteous do?
அஸ்திபாரங்கள் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? අත්තිවාරම් විනාශ වුවහොත් ධර්මිෂ්ඨයා කුමක් කළ හැක්කේද? In English, it is if the foundations be destroyed. In Tamil, it's like an alarm. Alas, the foundations are being destroyed. ஆங்கிலத்தில் அஸ்திபாரங்கள் நிர்மூலமாகினால் என்ற ஒரு கேள்விக்குறிய ஒரு விடயமாய் இருக்கிறது. ஆனால் தமிழில் எச்சரிப்பின் சத்தமாய் இருக்கிறது, இதோ அஸ்திபாரங்கள் நிர்மூலமாகிறதே என்ற ஒரு அர்த்தம் கொண்டதாய் இருக்கிறது. සිංහල වශයෙන්ද පවසන්නේ ප්‍රශ්නාර්ථයක් ලෙසයි අත්තිවාරම් විනාශ වුණොත් කියා. නමුත් දමිළ වශයෙන් එය අනතුරු හැඟවීමක් ලෙස සඳහන් වෙනවා අත්තිවාරම් විනාශ වෙන විට කියා. அதாவது இந்த சாத்தானுடைய தந்திரம் என்ன தெரியுமா? நம்முடைய அஸ்திபாரங்களை நிர்மூலமாக்கி அதை பற்றி கவலையே இல்லாமல் வாழ்வதற்கு வேற சந்தோஷங்களை கொடுத்து விடுவான். Do you know the deception of this devil? What he does is he destroys the whole foundation and he gives us many other things for us to enjoy so that we do not think anything of this foundation which we have lost. යක්ෂයාගේ ප්‍රයෝගය කුමක්ද නම් මේ අත්තිවාරම විනාශ කර දමා ඒ ගැන කිසි කනස්සල්ලක් කරදරවීමක් නැතිව සිටින්ට සලස්වන පිණිස විවිධාකාර වූ ප්‍රීතියන් අප වෙතට ගෙනවිත් ඒ වසං කරන්න උත්සාහ කරනවා. நேற்று உங்களிடத்தில் கேட்டேன், உங்களுடைய அஸ்திபாரம் பலவீனமா இருக்கிறது என்று உணர்கிறவர்கள் கைகளை உயர்த்துங்கள். கைகளை உயர்த்தணும். கவலை இருக்கிறதா? பாரம் இருக்கிறதா? Last night I asked from you all those who think that your foundation is weak, put up your hands. Many did put up their hands. But do you really have that sorrow or sadness or that burden that your foundation is weak? අත්තිවාරම් බින්දී කැඩී තිබෙන්නා වූ අය අතවසවන්ට කියා පසුගිය රාත්‍රියේ පැවසූ විට බොහෝ දෙනා අතිස්වා සැබෑවයි. හැබැයි ඔබගෙන් කීයෙන් කී දෙනෙකුට ඒ ගැන කනස්සල්ලක් බරක් තිබෙනවාද? உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திபாரம், அடிப்படையான ரட்சிப்பின் அனுபவம், அது உறுதியாய் பலனுள்ளதாய் இருக்கிறதா இல்லையா என்று சோதிக்கும்படியாக 5 குறிப்புகளை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். I would like to present before you 5 points to analyze whether your foundation, the initial experience of salvation, is strong or whether it is weak. ඔබගේ පොදු ගැලවීම ඒ අත්තිවාරම ස්ථිරව ශක්තිමත්ව තිබෙනවාද එසේත් නැත්නම් ඒ කුමක් සිදුවේ ඒ සෙලවී තිබෙනවාද කියා ඔබට දැනගන්නා පිණිස කරුණු 5ක් ඉදිරිපත් කරන්න. இந்த 5 குறிப்புகளை நீங்கள் கவனித்து உங்களுடைய அஸ்திபாரம் பலனுள்ளதா இருக்கிறதா இல்லை என்றால் பலவீனமா இருக்கிறதா என்று செக் பண்ணிக்கோங்க. Paying attention to these 5 points, you analyze yourself to see whether your foundation is weak or whether it is strong. මේ කරුණු 5 පදනම් කරගෙන ඔබගේ අත්තිවාරම ශක්තිමත් එකක්ද දුර්වල එකක්ද කියා ඔබම නිගමනයකට එළඹෙන්න. முதலாவது குறிப்பு, First point. පළමු කරුණ. நம்முடைய அஸ்திபாரம் பலவீனமானதா இருந்தால் அடிப்படையான பாவங்களோடு போராடி கொண்டு இருப்போம். If our foundation is weak, we will be striving with basic sin. අපගේ අත්තිවාරම් දුර්වල නම් අප සාමාන්‍ය පාප හා සමග පොරබදමින් පසුවෙයි. நல்லா கவனிங்க. Pay attention. ඔබගේ අවධානය යොමු කරන්න. நம்மில் பலரும் ஞானஸ்நானம் எடுத்து விட்டோம், பரிசுத்தாவியை பெற்று விட்டோம். ஆனாலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் செய்யக்கூடாத பாவங்களை செய்து கொண்டிருப்போம். Many of us have taken water baptism, many of us have been spirit baptized. Nevertheless, many of us are committing the sins which even the unsaved should not do. අප බොහෝ දෙනා which the merely saved should not do. Those who are merely saved should not do. අප බොහෝ දෙනා වතුර බෞතිස්මය ලබාගෙන තිබෙනවා, ශුද්ධාත්මය ලබා සිටිනවා. නමුත් ඒ මූලික ගැලවීම ලබාගත් පුද්ගලයෙක් නොකළ යුතු පාප අද කරමින් පසුවනවා. அதாவது மறுபடியும் சொல்லுகிறேன், நாம் ஞானஸ்நானம் பெற்றோம், பரிசுத்தாவியையும் பெற்றோம். பரிசுத்தாவின்னு சொல்ல தெய்வம் அவர். தெய்வனை உள்ளத்தில் வைத்து ரட்சிக்கப்பட்டால் இந்த பாவம் நீ செய்யக்கூடாது. ரட்சிக்கப்பட்டால் ஆனா அதை செய்து கொண்டு இருப்போம். Let me repeat this. We've been baptized and we've even received the Holy Spirit. When you say you have received the Holy Spirit, we have received God into our lives. But even after these experiences, we are committing the sins which even the merely saved should not commit. නැවතත් මම ඔබට පවසන්නම් අපේ වතුර බෞතිස්මය ලබාගත්තෙන් පසුව ශුද්ධාත්මය ලබනවා. ශුද්ධාත්මය ලබා ගන්නවා කියන්නේ දෙවියන් වහන්සේ අප තුළට පැමිණෙනවා වාසය පිණිස. ඒ දෙවියන් වහන්සේ අප තුළ තබාගෙන අප ඒ ගැලවීම ලැබුවා වූ අය නොකළ යුතු වැරදි පාපවල නියත වෙනවා. இந்த பாவத்தை செய்தால், இந்த பாவத்தை செய்தால், இந்த பாவத்தை செய்தால் நரகத்துக்கு போவோம். அந்த பாவத்தை ஞானஸ்நானம் எடுத்த பிறகு, பரிசுத்தாவியானவரை பெற்ற பிறகு செய்து கொண்டிருப்போம்.
There are certain sins, that is this sin, this sin, this sin quoting this. If we commit these such sins, we will go to hell. But even after taking water baptism, we've been committing those sins. අප මේ පාප කළොත් නිරයට අපායට යනවා කියා පවසනවා. නමුත් වතුර බෞතිස්මය ලබාගෙන ශුද්ධාත්මය ලබලා ඉන් අනතුරුව පවා ඒ පාපවලම නිරත වෙනවා. நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, தேவாதி தேவன் கடவுள் உங்களுக்குள்ள வாசம் செய்கிறாரே, எப்படி இந்த பாவத்தை செய்ய முடியும்? Think of this. The God of gods, He Himself is dwelling within you. If so, how can you commit these sins? මේ මදක් සිතා බලන්න. දෙවිවරුන්ගේ දෙවියන් වහන්සේ ඔබ තුළ වාසය කරනවා. එසේනම් ඔබට කොහොමද පව් කරන්න පුළුවන්? நான் என்னுடைய கையில் ஒரு புஸ்தகத்தை வைத்திருக்கிறேன். I have a book in my hand. මාගේ අතේ පොතක් තිබෙනවා. இந்தியாவில் எல்லா லோக்கல் ஃபெய்த் ஹோம்ஸில் இப்போ யூத் மீட்டிங்ஸ் வாரந்தோறும் நடக்கிறது. In India, every week there are youth meetings in every faith, in many of the faith homes. සෑම ඇදිලි ගෘහයකම සතිපතා යෝන් රැස්වීම පවත්වනවා. அதனுடைய சிலபஸ் பார்ட் 1 தான் இந்த புக். This is the part 1 syllabus of that book. මෙය එම පළවෙනි විෂය නිර්දේශයේ පොතයි. இதிலிருந்து தான் இப்பொழுது உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறேன். I'm speaking to you from this book. මේ තබාගෙන තමයි මා ඔබ හා සමග කතා කරන්නේ. ஒவ்வொரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 வாரமாக இது நடந்து கொண்டு இருக்கிறது. For about 7 to 8 weeks, these youth meetings have been going on. මේ තරුණ යාඥාවන් දින සතිපතාම පවත්වනවා. இதுல அறிக்கை என்கிற ஒரு பகுதி, ஒரு பாடம் இருக்கிறது. There is a subject called confession. මේ කියා සිටීම කියා එක්තරා පාඩමක් තිබෙනවා. கர்த்தர் சித்தமானால் இன்றைக்கு சாயங்காலமோ நாளைக்கோ இதை பார்க்கலாம். If it is the will of God, we can consider that today in the evening or maybe tomorrow in the morning. දේව කැමැත්ත නම් අද සන්ධ්‍යාවේ හෝ හෙට උදෑසන මේ ගැන සලකා බලමු. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதை அந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்கும்போது When I teach these things in my class, what I'm teaching you all, ඒ පන්තියේදී ඒ ඔබ හා සමග බෙදා ගන්න මේ කාරණා මා බෙදා ගන්නා විටදී அறிக்கை என்கிற பகுதி வந்தபோது ஒரு நல்ல விசுவாசியுடைய பையன் அவன் எழும்பி நின்று நான் போதைப் பொருட்களுக்கு அடிமையா இருக்கிறேன் என்று அறிக்கை செய்து எல்லாரும் அதிர்ச்சியானார்கள். இவனா என்று கேட்டார்கள். So when I was conducting this class and when I was talking about confession of sins, son of a very good believer, he stood up and he confessed saying, I've been under the bondage of drugs. And when he confessed in this manner, everyone over there, they were shocked saying, how can it be? How can he be bondage to such a thing? ඒ ස්ථානයේ මා පාප කියා සිටීම සම්බන්ධයෙන් මේ දේ උගන්වා දුන් විට ස්ථානයේ සිටියා වූ එක්තරා යහපත් ඇදිලිවන්තයෙක්ගේ පුත්‍රයෙක් නැගිට සිට කියා සිටියේ මම මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වී සිටිනවා කියා සියලු දෙනාම ඒ ගැන පුදුමයටපත් වී මොහු කොහොමද එසේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වුණේ කියා පුදුමයටපත් වුණා. இந்தியாவில் ஒரு சண்டே ஸ்கூல் நடந்து கொண்டு இருக்கும்போது ஒரு வகுப்பில் சேர்ந்த ஒரு பையன் இன்னொரு பையனுக்கு ஒரு ஆபாச படத்தினுடைய சிடியை பாஸ் பண்ணி கொண்டு இருக்கிறான். In a particular place in India, when the Sunday school was going on, a particular boy was passing ශුද්ධ නිවිලි පාසලේ a porn movie CD to another boy while he was in the class. ශුද්ධ නිවිලි පාසලේ පන්තියක් පවත්වමින් සිටි අවස්ථාවකදී එක්තරා සිසුවෙක් පිරිමි ළමයෙක් කුමක්ද කරේ ඒ අසභ්‍ය වීඩියෝවක් අඩංගු CD තැටිය තවත් කෙනෙකුට පාස් කරා. அதை வாங்குகிற பையன் சொல்லுகிறான், "ஏய், என்னடா இதெல்லாம் கொடுக்குற?" The boy who was accepting, he was like, what is this? Why are you giving all these things? ඒ CD එක ලබා ගත්තා වූ තරුණයා පැවසි මොකද්ද මේ මොකද? அதை கொடுத்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா? Do you know what the boy who gave it said? දුන් තරුණයා කී පිළිතුර කුමක්ද දන්නවාද? ஏய், நான் போன வாரம் இதை பார்த்தேன்டா, காத்திரு கூட்டத்தில் உட்கார்ந்து எனக்கு அபிஷேகம் கிடைச்சது தெரியுமா? Do you know last week I watched the porn on this CD and do you know even at the tarry meeting I received the anointing? ගිය සතියේ මා මේ වීඩියෝ බැලුවා. ගිය සතියේම ශුද්ධාත්ම මෙහි මට ආලේපයක් ලැබුණා කියා පැවසුවා. இவனுடைய மனப்பான்மை பாருங்கள். ஆண்டவர் அபிஷேகம் கொடுத்த காரணம் விடுதலைக்காக. ஆனால் இவனோ அந்த அபிஷேகம் இது பார்ப்பது சரி என்பதற்கு கடவுளே சைன் போட்ட மாதிரி அவன் சொல்றான். Look at his attitude. God gave him the anointing so that he might be delivered from it. But what does he take it? Or how does he take it? He takes it as God is placing a signature and giving him permission to watch it. දෙවියන් වහන්සේ ඔහුට ආලේපය ලබා දීමට හේතු කාරණාව කුමක්ද නම් එම පාපයෙන් ඔහු ජය ගැනීම පිණිසයි. නමුත්
ඔහු මේක අනිත් පැත්තට හරවාගෙන තමාට ඒ දේවල් බලන්න තමයි උන්වහන්සේ අනුමැතිය ලබා දෙන්න ඒ අත්සන යෙදුවා වගේ ආලේපය දුන්නා කියා ඒ පාවිච්චි කරන ආකාරය සිතන්න. சில்ட்ரன்ஸ் கன்வென்ஷன் நடக்கும்போது கன்வென்ஷன் முடித்து விட்டு பாயை சுருட்டும் போது பாய்க்கு அடியில் கூல் லிப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போதைப் பொருளுடைய கவர் வந்து நிறைய அடியில் கிடக்கு. After the children's convention, while we were folding the mats, there was certain advertisement about some drug called Cool Lips under the mat. ළමා කඳවුර රැස්වීමාලාවෙන් පසුව ළමා කඳවුර පිරිසිදු පැදුරු අකුලන අවස්ථාවේදී යම්කිසි මත්ද්‍රව්‍යක ඇසුරුමක් ඒ පැදුරු යට බොහෝසේ අපට සම්බ වුණා. பார்த்தீங்களா? அப்போ நாம் எல்லாரும் பென்டிகாஸ்டல் சில்ட்ரன் சண்டே ஸ்கூல் படிக்கிறோம், யூத் மீட்டிங் வர்றோம், அபிஷேகத்தை நிரம்புறோம், ஞானசம் எடுத்துட்டோம். ஆனால் நம்ம செய்கிற பாவங்கள் நரகத்துக்கு கொண்டு போகிற பாவங்கள். We are Pentecostal children. We've received salvation. We've taken water baptism. We've received the Holy Spirit. But we are committing sins which can take us to hell. අප පෙන්තකොස්ත ළමයිව සිටිනවා, අප ශුද්ධ ලිවිලි පාසලේ ඉගෙන ගන්නා වූ අයව සිටිනවා, අප ශුද්ධාත්මය ලැබුවන්ව සිටිනවා. නමුත් අප කරන්නා වූ පාප අපව නිරයට ගෙන යන්නා වූ ඒවාවද තිබෙනවා. ரட்சிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தாவி பெற்றவர்கள், ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்கள் திரைப்படம் பார்க்க மாட்டார்கள். Those who've been saved, not the ones who've taken baptism or received the Holy Spirit, those who've been saved will not watch any movies. වතුර බෞතිස්මෙන් ශුද්ධාත්මය ලැබුවන් නොවෙයි, පොදු ගැලවීම ලැබුවන් පවා චිත්‍රපට නරඹන්නේ නැහැ. பரிசுத்த கடவுளை நம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு இந்த திரைப்படங்களையும் பார்த்து இதில் என்ன தவறு என்று நாம் தர்க்கமும் செய்வோம். Keeping the Holy God in our hearts, within us, after watching all these movies and stuff, we go the other step and ask, what is wrong in watching these? What is wrong in doing such things? ශුද්ධ වූ දෙවියන් වහන්සේව අපගේ සිත තුළ තබාගෙන චිත්‍රපට නරඹා එය හරි කියා ඔප්පු කිරීමට අපි කතා කරනවා. මොකද්ද ඒකේ ඇති වැරද්ද? தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான் என்று பரிசுத்த யோவான் சொல்லுகிறார். St. John says, he that is born of God will not commit sin. ශුද්ධවර යොහන්තුමා පවසන්නේ දෙවියන් වහන්සේගේ උපත ලැබුවන් පව් කරන්නේ නැතයි කියායි. ஆகியால் நம்மில் அநேகர், நான் உங்களை அதாவது ஒரு சகோதரன் ஸ்தானத்தில், ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் சொல்லுகிறேன், நான் உங்களை விமர்சித்து சொல்லவில்லை, நேசித்து சொல்லுகிறேன். நம்மில் அநேகர் இங்கு உட்காருகிறோம், ஆனால் பாவத்தை மறைக்கக்கூடியதான திறமை வாய்ந்த மாயமாலக்காரராக தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். I am telling this to you all as a father, as a friend. I'm not trying to criticize you all, but I'm trying to convict you all. After committing all these sins, we are seated in this place as hypocrites. මා මේ දේ ඔබට පවසන්නේ පියෙකුගේ සහ මිත්‍රයෙකුගේ ස්ථානයේ සිටමිනුයි. අප බොහෝ දෙනා ඔබට තරවට ඔබ වරදට පත් කරමින් පවසනවා නොවේ. අප බොහෝ දෙනා වැරදි පාප මේ දේ කරලා පාපය වසං කරමින් වසාගෙන වංචනිකයන් වංචාකාරයන් මෙන් මෙහි අසුන්ගෙන සිටිනවා. பாவத்தை மறைக்க திறமை வாய்ந்தவர்களா? We have become experts in hiding our sins, covering our sins. පාපය වසං කරන්නට සමර්ථ දක්ෂයන් ලෙස මෙහි අසුන්ගෙන සිටිනවා. ஒருத்தர் இப்படி சொன்னார். A particular person said in this manner, කෙනෙක් මෙසේ කීවා. இன்றைக்குள்ள ஜனங்கள் பாவத்தில் பிடிபட்டால் அந்த பாவத்தை செய்ய தவிர்க்க மாட்டால், அடுத்த முறை பிடிபடாமல் எப்படி செய்வதென்று அவர்கள் வகை தேடுவார்கள். the people who are living in this age, if they would commit a particular sin, they will not refrain from committing that sin again, but instead they will try how to do that sin without anybody knowing it, covering it up. කෙනෙක් මෙසේ පැවසුවා, මේ කාලේ සිටින්නා වූ අයවලුන් පාපයක් කර අසු වුණොත් ඊළඟට ඔහු පාපය එයින් වැළකී සිටින්නේ නැහැ. එය අසු නොවන පිණිස කෙසේද කරන්න කියා සොයා ගන්නවා කියා. உபாகமம் 27ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிப்போம். Let's read Deuteronomy 27:15. දිවිතේ කතාව 27:15. Cursed be the man that maketh any graven or molten image, an abomination unto the Lord, the work of the hands of the craftsman, and putteth it in a secret place. And all the people shall answer and say, Amen. ස්වාමීන් වහන්සේට පිළිකුලක්ද කම්කරුවාගේ හස්ත කර්මාන්තයද වෙන
කැපූ රූපයක් හෝ වාතු පිළිමයක් හෝ සාදා ඒ රහසින් තබාගන්න මනුෂ්‍යයාට ශාප වේවා. එවිට මුළු සෙනග ආමෙන් කියා උත්තර දෙත්වා. கத்தருக்கு அருவட்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் பிரதியுத்தரமாக ஆமேன் என்று சொல்ல கடவார்கள். இங்கே யாராவது ஒரு சொரூபத்தை எடுத்து எங்கேயாவது மறைவான இடத்துல வைத்திருக்கிறவர்கள், உங்களுடைய வீட்டுகளில் அந்த சொரூபம் மறைவான இடத்துல இருக்கிறது, யாருக்குமே தெரியாது, அதுதான் என் தெய்வம் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? Is there anybody here who can say, who will say that I have image, and I have an image or an idol placed in a secret place in my house, a hidden place where no one can see it? If there's anybody who says so, will you please put up your hand? මාගේ නිවසේ කවුරුත් නොදන්නා තැනක මම එක්තරා රූපයක් සංගවා තිබෙනවා. ඒ රූපය මාගේ දෙවියන්ව සිටිනවා. ඒ දේවතා රූපය ඒ ආකාරයෙන් සංගවා තිබෙනවා කියන්නා වූ කෙනෙක් සිටිනවා නම් ඔබගේ අත ඔසවන්න. அப்படி யாரும் இருக்க மாட்டீர்கள் தைரியமா சொல்லலாம். I can boldly say that there will be no such one in this place. ඒ වගේ එක්කෙනෙක් හෝ මෙහි නැතයි කියා මට ධෛර්යයෙන් යුක්තව කියන්න පුළුවන්. ஆனால் உங்களுடைய மொபைல் போனை ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்டு வைத்து யாராலும் திறக்க முடியாதபடிக்கு, ஒன்று ஃபேஸ் ரெக்கக்னிஷனாக இருக்கணும், இல்லைனா உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு புதுமையான பேட்டர்ன், இல்லை காம்ப்ளிகேட்டடான ஒரு பாஸ்வேர்டு வச்சு மறைச்சு வச்சுருக்கிறீங்க. ஏன்? அதுக்குள்ளே என்னமோ இருக்குது, மறைவாக வச்சுருக்கேன், யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. But you have secured your mobile password with some face recognition or a thumbprint or with some complicated pattern or some complicated password, and you've done this because there's something hidden there which you do not want anybody else to see. You're hiding something. නමුත් ඔබගේ ජංගම දුරකථනයේ කිසිවෙකුට පාවිච්චි කරන්නට විවෘත කරගන්නට නොහැකි වන පරිදි පාස්වර්ඩ් එකක් නැත්නම් ෆින්ගර් ප්‍රින්ට් එක මේ ආකාරයෙන් දමමින් ඔබ ඒ ලොක් කර තබාගෙන සිටිනවා, අගුල්ලා තබාගෙන සිටිනවා. ඊට හේතුව කුමක්ද නම් අන් අය දැන නොගත යුතු යම්කිසි රහසක් එහි ඔබ සංගවාගෙන සිටින නිසා. அந்த பூர்வீகமான நாட்டுப்புற மார்க்கத்தினுடைய வழிபாடுகளுக்கு ஏற்றபடி இந்த வசனத்தின்படி செய்யவில்லை, ஆனால் ஒரு நவீன விதத்தில் இந்த வசனத்தின்படி செய்கிறோம். வேதம் சொல்லுகிறது அப்படிப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். You are not doing anything literally according to this verse, according to the ancient paganism or any such thing, but you are committing these sins, what you call as neo-paganism, according to the modern terms and means and styles. ඒ පුරාණ ආකාරයට පෞරාණික විදිහට නොවේ ඔබ ඒ දේ කරන්නේ. මේ පදයේ සඳහන් විදිහට ඔබ නවීන ආකාරයෙන් ඒ දේ වෙනත් විදිහකට ඒ දේම කරනවා. ඒ ආකාරයෙන් යම් රූපයක් ඔබ සංගවා සිටිනවා නම් උන්වහන්සේගේ වචනේ පවසන්නේ ඔහු ශාපලද්දෙක් වේවා කියායි. ஒரு நாள் ஒரு வாலிப பிள்ளைக்கு நான் ஃபோன் எடுத்தேன். One day I took the mobile phone of a young girl. දිනක් මම දුරකථනයෙන් එක්තරා තරුණයෙකුට ඇමතුවා. அவள் ஃபோன் எடுத்த உடனே, அண்ணா ஒரு 2 நிமிஷத்துல நான் திருப்பி எடுக்கிறேன் என்று சொல்லி ஃபோனை கட் பண்ணி விட்டாள். Once I called a young girl. Once she answered the phone, she said, "Brother, I'll call in 2 minutes time," and she hung up. ඒ තරුණිය පවසා සිටියේ බ්‍රදර් මට විනාඩි 2ක් දෙන්න මං ආයෙ ඔබට කෝල් කරන්නම් කියායි. அப்போ நான் ஃபோன் எடுத்த பிறகு இந்த 2 மினிட்ஸ்ல நீ என்ன பண்ணேன்னு கேட்டேன். After answering a phone call, I asked her, "What did you do? What were you doing in these 2 minutes? What were you doing during these 2 minutes?" මා නැවත අය දුරකථනයෙන් ඇමතුව විට ඔබ විනාඩි 2ක් ඉල්ලගත්තේ. ඒ විනාඩි 2 මොනවාද කරේ කියා ඇසුවා. அவ சொன்னா, நான் ஒரு சில சினிமா பாட்டுகளை ரெக்கார்ட் பண்ணி என்னுடைய மொபைலில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். நீங்கள் ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசும்போது எனக்கு குற்ற உணர்வு வந்தது. இப்படி நான் ஒரு ஊழியக்காரர்கிட்ட இப்படி ஒரு தவறை வைத்து நான் ஃபோன் பண்ணக்கூடாது என்று சொல்லி நான் கட் பண்ணி அந்த பாட்டுகளை delete பண்ணிட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். I had already recorded certain cinema songs into my phone and I downloaded them. So once when you called me, I could not answer the phone call because I was being convicted that I should not talk to a servant of God using this mobile, having all these things in my phone. So I deleted all those things and thereafter I called you. මගේ දුරකථනයට යම්කිසි සිනමා සින්දු වගේක් මම ඩවුන්ලෝඩ් කරගෙන හිටියේ. ඒ ඔබ කතා කරන විට ඒ ආකාරයෙන් වරදක් කරමින් ඔබ හා සමග කතා නොකළ යුතුයි, සේවකයෙකුට එසේ කතා නොකළ යුතුයි. ඒවා ඔක්කොම ඩිලීට් කරලා තමයි ඔබ හා සමග මා නැවත කතා කරේ කියා ඇය පැවසුවා. ஊழியக்காரரை விட பெரியவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார்.
ஆனால் நீங்க செய்கிற தவறுகளை பற்றி அவரை கூட வச்சுட்டு இதை செய்கிறோமே என்ற குற்ற உணர்வு இல்லையே. A greater person than the servants of God is living within you, but when you commit such sins, don't you have that conviction that you're doing it having such a great God within you? සේවකයන්ට වඩා උතුම් දෙවි කෙනෙක් ඔබ තුල වාසය කරනවා. උන්වහන්සේව ඒ උතුම් තැනන් වහන්සේව තබාගෙන නොවේද ඔබ පව් කරන්නේ? ඇයි ඔබට ඒ ගැන හැඟීමක් පාප හැඟීමක් ඇති නොවන්නේ? ஆகையால் ரட்சிக்கப்பட்டவர்கள் செய்யக்கூடாத சில பாவ பட்டியல் உண்டு. அதில் நாம் ஈடுபட்டால் நம்முடைய அஸ்திபாரம் சரியில்லை என்ற அர்த்தம். There are certain sins which the saved should not commit, but if we are engaged in those sins, it means our foundation has become weak. ඒ මූලික ගැලවීම ලබා ගත්තා වූ පුද්ගලයෙක් පවා නොකළ යුතු වරද පාප ලැයිස්තුවක් තිබෙනවා. ඒ පාපවල අප නියුතු වෙනවා නම් ඊට හේතුව කුමක්ද නම් යම්කිසි දෝෂයක් අත්තිවාරමේ තිබෙනවා. நம்முடைய அஸ்திபாரம் பலவீனமாய் இருப்பதற்கு இரண்டாவது ஒரு அறிகுறி உண்டு. The second reason or second point for our foundation to be weak, අපගේ අත්තිවාරම් දුර්වලයි කියන්ට දෙවනි කාරණය இயேசுவோடு கூட நமக்கு இருக்க வேண்டிய அந்த தனிப்பட்ட உறவு இல்லாமல் இருக்கும். the personal relationship with Jesus will be absent. යේසුස් වහන්සේ හා සමග තිබිය යුතු ඒ පුද්ගලික සම්බන්ධතාවය නොමැතිවීම. என்றைக்கு ரட்சிக்கப்படுகிறோமோ On the day we are saved, එදිනක අප ගැලවීම ලබා ගන්නවාද பைபிள்ல இருக்கிற ஒரு கதாநாயகனாய் இருக்கிற இயேசு இப்பொழுது என்னுடைய தனிப்பட்ட தோழனாய் சிநேகிதனாய் மாறுகிறார். the hero in the Bible, Jesus, will become our companion. He will become our partner in our personal life. බයිබලයේ සිටිනා වූ ප්‍රධානතම චරිතය තැනැත්තා ඒ යේසුස් වහන්සේ අපගේ මිතුරා බවට පත්වනවා. மற்றவர்களுடைய சாட்சிகளில் கேட்ட ஒரு நபராக அல்ல, பிரசங்கத்தில் கேள்விப்படுகிற ஒரு நபராக அல்ல, எனக்கு சொந்தமாக தனிப்பட்ட விதத்தில் நான் தொடர்பு கொள்ளுகிற ஒரு நபராய் மாறுகிறார் இயேசு. Not as a person who was introduced through a testimony of another person, or not as the person who's been introduced through the messages, but he will become as a personal person, as a person with whom we have a personal relationship with. යමකුගේ සාක්ෂියෙන් අසන්නා වූ හඳුන්වා දෙන්නා වූ පුද්ගලයෙකු ලෙස නොවේ. යම්කිසි දේශනයක අප හඳුනා ගන්නා වූ කෙනෙකු ලෙසින් නොවේ. අපගේ පුද්ගලික ජීවිතයේ පුද්ගලික දැන හැඳුනුම්කමක් ඇති සබඳියාවක් ඇති පුද්ගලයෙකු ලෙස යේසුස් වහන්සේ මාරු වෙනවා. ஒருவர் சொன்னார், லவ் என்கிற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் LOVE அல்ல, லவ் என்கிற வார்த்தையினுடைய ஸ்பெல்லிங் TIME என்று சொன்னார். A particular person said the spelling for the word love is not LOVE, but instead TIME. එක්තරා පුද්ගලයෙක් පැවසුවා ලව් කියන්නා වූ ඒ වචනයට LOVE නොවේ අක්ෂර වින්‍යාසය තිබෙන්නේ එයට TIME. அதனுடைய அர்த்தம் என்ன? What's its meaning? එහි අර්ථය කුමක්ද? ஒரு நபர் இன்னொரு நபரை நேசித்தால் அந்த நபரோடு நேரம் செலவழிக்க வேண்டும். If a person loves another person, that person has to spend time with that person. යම් කෙනෙකුට යමෙක් ආදරය කරනවා නම් ඔහු හා සමග කාලය වැය කළ යුතුයි. இப்போ வாலிபர்களா உங்களை கேட்கிறேன். Now let me ask you, the youths. දැන් ඔබගෙන් අසන්නම් உங்களை ஒரு நபர் ரொம்ப நேசிக்கிறாரு. If a person loves you very much, ඔබට යමෙක් බොහෝසේ ආදරය කරනවා. ஆனா அவங்க சொல்வாங்க, நான் ரொம்ப பிஸி பர்சன், அதனால நான் பேசுறேன், டெய்லி பேசுறேன், ஆனா ஒரு 5 நிமிஷம் பேசுறேன், சரியா அப்படின்னு. but if that person says, I really love you, nevertheless I am a very busy person, so I will just talk to you for 5 minutes every day. මම ඇත්තටම ඔබට ආදරේ. නමුත් මම කාර්ය බහුල පුද්ගලයෙක්ව සිටින නිසා දවසට විනාඩි 5ක් විතරක් කතා කරන්නම්. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனா 5 minutes தான் பேசுவேன். I really like you, but nevertheless I can only spend 5 minutes with you. මම ගොඩක් ඔයාට කැමතියි. නමුත් විනාඩි 5ක් විතරක් කතා කරන්න. நீங்க என்ன பதில் சொல்வீங்க நான் சொல்லட்டா? What will be your reply? ඔබගේ පිළිතුර මම Can I say කියන්නද? that? அந்த 5 minutes நீங்களே வெச்சுக்கோங்க, போயிட்டு வாங்க. You keep your 5 minutes with you. You can go now. ඒ විනාඩි 5 ඔයාම තියාගන්න කරුණාකර යන්න. இப்போ புரியுதா லவ்வுக்கு ஸ்பெல்லிங் TIME னு? Now can you understand? Do you realize the spelling for love is TIME? දැන් ඔබට තේරෙනවද ලව් කියන වචනයට අකුරුවන් එක TIME. இப்போ உங்களை கேட்கிறேன்.
Now let me ask you, දැන් ඔබගෙන් අසන්නම්. இயேசுவை நேசிக்கிற எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்கன்னு சொன்னா எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவோம். if I ask all those who love Jesus to raise your hand and shout hallelujah, everyone will raise their hands and shout hallelujah. යේසුස් වහන්සේට ප්‍රේම කරන්න නතෝත්සව හලෙලුයා කියන්න කීවොත් ඔබ සියලු දෙනාම හලෙලුයා කියනවා. இயேசுவோடு கூட ஒரு 5 minutes ஆவது தனிப்பட்ட விதத்துல நான் டெய்லி பேசுறேன்னு சொல்ல முடியுமா? தனிப்பட்ட விதத்துல Can you say that if daily I spend at least 5 minutes with a personal relationship with Jesus? දිනපතාම විනාඩි 5ක් උන්වහන්සේ හා සමග ඒ පෞද්ගලික සම්බන්ධියාව ඇතිව කතා කරනවා කියා කියන්න පුළුවන් කී දෙනෙක් ඉන්නවාද? நம்முடைய பாட்டு என்ன தெரியுமா? Do you know what our song is? අපගේ ගීතය මොකක්ද කියා දන්නවාද? ஜெபிக்கவே முடியல, I'm unable to pray at all. මට යාඥා කරන්නම බෑ. கண்ணே மூட முடியல, I can't close my eyes. ඇස් වසන්ටම නොහැකි. ஃபோக்கஸ் பண்ண முடியல. I am unable to focus. අවධානය යොමු කරන්න නොහැකි. குரூப்பா இப்படி சேர்ந்து வந்தா ஜெபிக்கிறோம், முட்டில நிக்கிறோம், ஆவியில நிரம்புறோம். ஆனா தனியா உட்கார்ந்தா ஒண்ணும் வர மாட்டேங்குது. When we come together as a group, we are able to be on our knees, close our eyes, pray, get filled in the Spirit. But alone, I'm unable to pray alone. අප කණ්ඩායමක්ව සිටින විට යාඥා කරන්න පුළුවන්, දනින් සිටිනවා, ප්‍රශංසා කරනවා. නමුත් තනිව පුද්ගලික යාඥාව කරගන්න නොහැකි. இயேசுவை நேசிக்கிறேன், ஆனா எனக்கு பேச வர மாட்டேங்குது. என்ன முரண்பாடு இது? I love Jesus, but I'm unable to talk to Him. What controversy is this? මම යේසුස් වහන්සේට ප්‍රේම කරනවා, නමුත් අර කතා කරන්න එන්නේ නැහැ. මොකද්ද මේ පැමිණිල්ල? ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 30,000 வார்த்தைகள் பேசுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்ளும். குறைவுதான், ஆனாலும் 30,000 என்று வைத்துக்கொள்ளும். Let's assume that you talk at least 30,000 words per day. It is less than that, but let's assume 30,000. What I'm saying is less. What I'm saying is less, but let's assume that you're talking only 30,000 words a day. ඔබ වචන 30,000ක් දවසකට කතා කරනවා කියා හිතමු. මේ 30,000 කියන්නේ අවම සංඛ්‍යාවක්, ඊට වඩා වැඩි තමයි. அப்பா கிட்ட பேசுறோம், அம்மா கிட்ட பேசுறோம், கூட பிறந்தவங்க கிட்ட பேசுறோம், டீச்சர் கிட்ட பேசுறோம், ஊழியக்காரர்கிட்ட பேசுறோம், அப்புறம் பாய் ஃப்ரெண்ட்ட பேசுறோம், கேர்ள் ஃப்ரெண்ட்ட பேசுறோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறோம். இதுல எத்தனை வார்த்தைகள் ஜீசஸ் கிட்ட போகுது? We talk to our mother, we talk to our father, we talk to our siblings, we talk to our teacher, we talk to our friends, and we talk to our boyfriend and girlfriend, and so on and so forth. But how many words do we direct at Jesus? අපි ඔබ දෙමාපියන් හා සමග කතා කරනවා, සහෝදරයන් සහෝදරියන් හා සමග කතා කරනවා, ගුරුවරුන් සමග කතා කරනවා, මිත්‍රයන් මිතුරියන් හා සමග කතා කරනවා, ඔබගේ පෙම්වතා පෙම්වතිය හා සමග කතා කරනවා. ඉන් වචන කීයක් යේසුස් වහන්සේ වෙත යොමු වනවාද? பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ட பேசுறோம்னு சொல்றதுனால இது மறைமுகமான பர்மிஷன் என்று யோசிக்காதீங்க. Just because I say you talk to your boyfriend and girlfriend, don't think that we are giving you permission, Silently giving you permission. silently giving you permission to do so. ඔබගේ පෙම්වතා පෙම්වතිය කියා පවසන නිසා ඔබට අපි නිහඬ අනුමැතියක් ලබා දෙනවා කියා සිතන්න එපා. இருக்கிறதை சொல்லுகிறேன், இருக்கிறது பரவாயில்லை என்று சொல்லவில்லை. I'm telling you, you have such a thing. I'm not saying that it is good or it is okay to have such a thing. ඔබට තිබෙනවා, තිබෙන දේ තමයි කියන්නේ. එවැනි දෙයක් තිබීම හොඳයි කියා නොවේයි. இப்போ இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு half an hour ஆவது நம்ம பேச வேண்டாமா தனிப்பட்ட விதத்துல? If you say that you love Jesus, shouldn't you at least talk to Jesus for half an hour? ඔබ යේසුස් වහන්සේට ප්‍රේම කරනවා කියා කියනවා නම් දිනකට පැය භාගයක් හෝ පුද්ගලිකව තනිව උන්වහන්සේ හා සමග කතා කළ යුතුයි නොවේද? நான் வாலிபனா இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபார்முலா பிரேயர் 2 நிமிஷம் இருக்கும் அது. When I was a young boy, I had a formula prayer which was only for about 2 minutes. විනාඩි දෙකක් වූ මා යෞවනයෙක්ව සිටින විට යාඥාවක් මට තිබුණා. அது என்னமோ இருக்கும், அதில் நிறைய அப்பா அம்மா ஆசீர்வதியும், என்னுடைய ஸ்டடீஸை ஆசீர்வதியும், ஃபியூச்சரை ஆசீர்வதியும், என்ன ஒரு நல்ல பையனாக மாற்றும், இப்படி ஒரு ஃபார்முலா ப்ரேயர் இருக்கும். அது உதடே சொல்லுவோம், டேபிள்ஸ் மாதிரி 3 × 1 = 3, 3 × 2 = 6, அது மாதிரி சொல்லி முடிச்சுட்டு தூங்கிடுவேன் 2 minutes. It was just a formula prayer saying, Lord bless me, bless my father, bless my mother, in this manner. It was like repeating the tables, multiplication tables. I will say within 2 minutes, the formula prayer within 2 minutes, and then go to bed. සමීකරණයක් බඳු වූ යාඥාවක්. ඒක හැමදාම එක වගේ. නින්දට යන්න ප්‍රථමයෙන් ස්වාමිනී මම ආශිර්වාද කරන්න, පියා මෙහෙම ආශිර්වාද කරන්න, මේ විදිහට කරන්න, ඒ විදිහට කරන්න කියා හැමදාම එකම කියලා නින්දට යනවා. ஜெபத்தின் வேஷம் இருந்தது, ஆனால் உறவில்லை. There was a form of prayer, but there was no essence to it. යාඥාවේ ඒ වේශය ස්වરૂපය තිබුණා, නමුත් ඒ සම්බන්ධතාවය තිබුණේ නැහැ. இயேசுவோடு உறவில்லை. There was no relationship with Jesus. යේසුස් වහන්සේ හා සමග සම්බන්ධතාවයක් නැහැ. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. But now it is not so. නමුත් දැන් එසේ නොවේ. நான் இயேசுவோடு பேசுறேன், அவர் என்னோடு பேசுகிறார்.
Now I'm speaking to Jesus and he talks back to me. මම උන්වහන්සේට කතා කරනවා. උන්වහන්සේ මාහා සමග කතා කරනවා. சில நேரத்துல நிறைய பேசுவார். Sometimes he speaks a lot. සමහර විට උන්වහන්සේ බොහෝසේ කතා කරනවා. அப்போ எனக்கும் ஜீசஸ்க்கும் நான் உறுதியா சொல்றேன், ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு லவ் ஒரு காதல் உறவில் இருக்கிறோம் நாங்க. I can certainly say that I have a romantic affair, romantic relationship with Jesus. මටත් යේසුස් වහන්සේත් අතර ප්‍රේම සම්බන්ධතාවයක් ආදරයක් තිබෙනවා. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். Let me tell you one more thing and තවත් conclude. දෙයක් කියන්න එම කරන්නම්. மூன்றாவது, Thirdly, තුන්වනුව. நமக்கு பலவீனம், நம்முடைய அஸ்திவாரம் பலவீனமா இருக்கும் என்றால், if our foundation is weak, අපගේ අත්තිවාරම් දුර්වල නම් இந்த அடிப்படையான ரட்சிப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும். there is a joy that is connected to this initial salvation. මේ පොදු ගැලවීම හා සමග ප්‍රීතියක් අපගේ සිත්වල දකින්න ලබා. சங்கீதக்காரன் 51ஆம் சங்கீதத்தில் ரட்சிப்பின் சந்தோஷம் என்கிற ஒரு சந்தோஷத்தை பற்றி சொல்லுகிறார். In the psalmist in 51st Psalm, he mentions about the joy of salvation. ගැලවීමේ ප්‍රීතිය කියා 51 වෙනි ගීතාවලියේ ගීතිකාකරු පවසනවා. நாம் நம்முடைய அஸ்திவாரம் பலவீனமா இருக்கும் என்றால், அதாவது சரியான ரட்சிப்பு இல்லை என்றால் இந்த சந்தோஷம் இருக்காது. If our foundation is weak, if we would not have the correct or the right initial experience of salvation, then we will not have this joy. අපගේ අත්තිවාරම දුර්වල නම් මේ ගැලවීමේ මේ ප්‍රීතිය තිබෙන්නේ නැහැ. ஒரு பாவி ரட்சிக்கப்பட்டால் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டு, தூதர்கள் கொண்டாடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. The word of God says that if a sinner would repent or be saved, there will be a great joy in heaven and there will be a great celebration amongst the angels. පෞකාරයෙක් ගැලවීම ලබා ගන්නවා නම් ස්වර්ගයේ දූතයන් ප්‍රීති වෙනවා, ස්වර්ගයේ මහත් මංගල්‍යයක් වෙනවා කියා පවසනවා. ஒரு பாவி ரட்சிக்கப்படும் போது பரலோகம் சந்தோஷப்படுகிறது, தூதர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனா அந்த பாவிக்கு சந்தோஷம் இல்லை என்றால் அது என்ன ரட்சிப்பு? When a sinner receives salvation, if there's joy in heaven, if there is joy amongst the angels, but if that joy will be missing in that sinner's life, then what use is it? පෞකාරයෙක් ගැලවීම ලබා ගන්නා වූ අවස්ථාවේදී මුළු මහත් ස්වර්ගයේම ප්‍රීති වෙනවා නම්, දූත සේනා ප්‍රීති සන්තෝෂ වෙනවා නම්, ඒ ගැලවීම ලබා ගන්නා වූ පෞකාරයා තුල ප්‍රීතියක් නැත්නම් එය මොන ගැලවීමක්ද? இப்போ நல்லா கவனிங்க. Now listen carefully. හොඳින් අහුම්කම් දෙන්න. இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல எவ்வளவு பாடுகள் இருந்தாலும் இந்த சந்தோஷம் தான் முன்னாடி வந்து நிற்கும். The extent of the strength or the firmness of the salvation or the foundation is, no matter how much of sufferings and hardships and difficulties we may be going through in our life, it is this joy of salvation which will precede all these. මේ අත්තිවාරම කොපමණ ස්ථිරව ශක්තිමත්ව තිබෙනවාද නම් ඒ ගැලවීම පවුලේ කොපමණ ප්‍රශ්න ගැටලු අමාරුකම් අපට පැමිණියත් අප ඉදිරියට පැමිණෙන්නේ ඒ ගැලවීමේ ප්‍රීතියයි. ஒரு வைராக்கியமுள்ள இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு தாய் எனக்கு தெரியும். I know of a mother who got saved from a very zealous Hindu background. ඉතා භක්තිවන්ත හින්දු පවුලකින් ගැලවීම ලබා ගත්තා වූ මවක් මා දැන සිටිනවා. அவர்களுடைய கணவர் ரட்சிக்கப்படவில்லை. Her husband was not saved. ඇගේ පුරුෂයා ගැලවීම ලබා නැහැ. ஆகையால் அவர்கள் மாறினதர் நிமித்தம் அதிக உபத்திரவ அனுபவித்தார்கள். Because she got converted, she was going through a lot of sufferings and persecution. ඇයි ගැලවීම ලබාගත් නිසා බොහෝ දුක් පීඩා වලට ලක්වෙන්න සිදු වුණා. ஒரு நாள் சாட்சியில சொல்றாங்க, One day she testified, එක් දිනක් සාක්ෂිය ඇය මෙසේ කීවා. என்னுடைய புருஷன் என்னை கீழே தள்ளி ஷூ வச்ச காலை வச்சு என்னை மிதிச்சாரு. one day my husband, he pushed me to the ground and placed his feet with shoes on it and he started to squeeze me, crush me. දිනක් මාගේ ස්වාමි පුරුෂයා මාව බිමට තල්ලු කර ඔහු පැළඳ සිටියා වූ ඒ සපත්තුව හා සමග මාව පෑගුවා. ஒரு நாள் சாட்சிக்கு எழுப்பினார்கள், முன்னாடி இருக்கிற பல்லே காணோம். One day she got up to testify, there were no teeth in the front. දිනක් සාක්ෂි කියන පිණිස ඈ නැගිට්ටා, ඉදිරිපස දත් පෙළ තිබුණේ නැහැ. புருஷன் அதே உடைச்சிட்டார். The husband had broken those teeth as පුරුෂයා well. එයත් කඩා දැමුවා. ஆனா ஒவ்வொரு முறை சாட்சியில என்னுடைய நேசர்
என்னுடைய இயேசு இப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. அவரை புகழ்ந்து பாடுவார்கள், புகழ்ந்து பேசுவார்கள் சாட்சியாக. But whenever she testifies, she always makes it a point to say, my Jesus, my beloved. In this manner, she always praises God and appreciates Him and she boasts about Him. නමුත් ඇගේ සාක්ෂියේ සෑම දිනකම පැවසුවේ මාගේ යේසුස් වහන්සේ මාගේ පෙම්වතා මාගේ යේසුස් වහන්සේ මෙසේ පවසමින් උන්වහන්සේව පැසසුවා ප්‍රශංසා කළා. அந்த அம்மாவுடைய சாட்சி எப்படி, நம்ம சாட்சி எப்படி? How is the testimony of that mother and what sort of a testimony do we have? ඒ මවගේ සාක්ෂිය කොයි වගේද? අපගේ සාක්ෂිය කෙබඳුද? நான் ஜெபிக்க மாட்டேன், I do not pray. මම යාඥා කරන්නේ. நான் நீ சர்ச்சுக்கே போக மாட்டேன். I will not go to church at මම all. පල්ලි යන්නෙත් නැහැ. ஏன் கடவுள் எனக்கு மட்டும்தான் இப்படி அனுமதிக்கிறாரு? Why does God only permit such things to me? ඒ දෙවියන් වහන්සේ මට විතරක් මෙහෙම වෙන්න ඉඩ හරින්නේ? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி. Everyone else is doing well, but it is only I have to face such things. හැමෝම හොඳට ඉන්නවා මට විතරක් මේ ඔක්කොම. அப்படிப்பட்டவங்க கை தூக்காதீங்க, நான் கேட்க மாட்டேன். ஆனா உங்களுடைய உள்ளத்துக்கு தெரியும். I want to ask such ones to raise your hands, but your own heart knows it. එවැනි අයට අතෝසවන පිණිස මා පවසන්නේ නැහැ. නමුත් ඔබගේ සිතෙන් ඔබ දන්නවා ඔබ කවුද කියලා. அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தால் சந்தோஷம் மையத்தில் இருக்கும், துக்கம் ஓரத்தில் இருக்கும். If your foundation is strong, it fits firm, then there will be joy in the center, and the hardship, sufferings, all the sorrow will be only in the border. අත්තිවාරම සවිමත්ව තිබෙනවා නම් කේන්ද්‍රස්ථානයේ ඒ ප්‍රීතිය දකින්න ලබයි. අනිකුත් සියලු දේ පසක දකින්න ලබයි. எனக்கு துக்கம் உண்டு, ஆனால் இயேசு என்னோடு இருக்கிறார். I have sorrow, nevertheless, Jesus is here with me. මට දුක තිබෙනවා නමුත් ඊට වඩා යේසුස් වහන්සේ මාත් එක්ක ඉන්නවා. ஆனால் அஸ்திபாரம் வீக்காக இருந்தால் துக்கம் மையத்தில் இருக்கும், சந்தோஷம் ஓரத்தில் இருக்கும். But if our අපගේ Foundation is weak. foundation is weak, then our hardship and sufferings and sorrow will be in the center, and every other thing, the joy, everything will be behind. අපගේ අත්තිවාරම් දුර්වල නම් ශෝකය පීඩා ඒ අමාරුකම් කරදර ඔක්කොම කේන්ද්‍රස්ථානයේ තිබෙයි. ඒ ප්‍රීතිය පස්සක දකින්න ලබයි. இயேசு இருக்கிறார் தான், என் கூட இருக்கிறார் தான், ஆனா அந்த துக்கம் தான் ஹைலைட் பண்ணுவோம். Jesus is there with me, Jesus is here with me, yet, and then we highlight all the hardships and යේසුස් sorrow. වහන්සේ ඉන්නවා යේසුස් වහන්සේ මෙහෙත් ඉන්නවා. නමුත් අප වැදගත් කොට පෙන්වුම් කරන්නේ ඒ දුක අමාරුව ගැන. இன்னும் 2 காரியங்கள் உண்டு, சாயங்காலம் பார்ப்போம். There are further 2 more points. Let me talk about them in the evening. තව කරුණු දෙකක් තිබෙනවා සන්ධ්‍යාවේ ඒ ගැන සලකමු. நம்முடைய கண்களை மூடுவோம். Let's close our eyes. අපගේ දිනෙත් වසා ගනිමු. இந்த கூட்டங்கள் முடிவதற்கு முன்பாக Before these meetings come to an end, මේ රැස්වීම අවසන් වන්නට ප්‍රථමයෙන් நம்மை நாமே பரிசோதித்து நம்மை நாமே ஆவியானவருடைய உதவியோடு சரிப்படுத்த வேண்டும். let us search our lives, and with the help of the Holy Spirit, let us rectify our lives. අපි අපවම විමසා බලමින් සෝදිසි කර බලමින් ශුද්ධාත්මයන්න් වහන්සේගේ උපකාරයේ කරුණු කොටගෙන අපව නිවැරදි කරගත යුතුයි, හරිගස්වා ගත යුතුයි. புயல் வீசும் போதும் அசையாதவர்களாக சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி கொள்ளக்கூடியவர்களாய் மாற வேண்டும். Even when the storm blows, we should be found as the ones who are steadfast and firm, having cleaving onto the crucified Christ. සුළි සුළඟ හමන විට පවා ඒ කුරුසිපත් වූ යේසුස් වහන්සේව තදින් අල්ලාගෙන වැළඳගෙන සිටින්ට හැකි අය බවට පත්විය යුතුයි. இந்த அனுபவத்திற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். Surrendering ourselves to this experience, let us praise God. ඒ අත්දැකීමට අපවම භාර කර ස්තුති කරමු. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிற்பகலில் 2:30 மணிக்கு அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும். The next activity will begin at 2:30 p.m. அதற்கு பிறகு 3 மணிக்கு நமக்கு மறுபடியும் அடுத்த குரூப் ஆக்டிவிட்டி இருக்கிறது. After that, at 3 p.m. in the evening, we have our next group activity. இப்பொழுது நாம் ஜெபித்து முடிக்கலாம். Now let's pray and conclude. आदरणीय स्वामीनाथ दिनामियानत की अवस्था ने सृष्टि करना स्वामीनाथ से बासे करुणा ने सृष्टि करना स्वामीनाथ से विशेष स्वामीनाथ से में हवस लाती ना प्रोग्राम में प्रथम स्वामीनाथ से ना में पाई पार्लियामेंट सृष्टि करना स्वामीनाथ से भगवान से स्वामीनाथ से बासे गैलेवी में
ආරක්ෂා කරගෙන පාපයෙන් ඉවත් වෙලා ජීවිතෙන් අපි එක්කන උදව්පකාර කරමින් ස්වාමීන් වහන්සේ ගැලවීමේ ප්‍රීතිය ආරක්ෂා කරගන්න අපි තුල මේ අතිවාරම හැමදේම හරි විදිහට සවි කරගෙන මේ ඉදිරියට යන්න එපේ එක්කනට උදව් කරමින් ස්වාමීන් වහන්සේ ඔබ වහන්සේ එක්කනව ශක්තිමත් කරමින් අපි යටත් කර වහන්සේ බලවත් අසට බාර දෙන බාරගත වෙන මේ ස්වාමීන් නාමයෙන් ඉල්ලනවා අපි යන්නේ ආමේන්. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவின் ஞானமும் பரிசுத்த ஐக்கியமும் நம் அனைவருடைய இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் கூட இருப்பதாக ஆமென். லேலுயா 2:30 வரைக்கும் மறுபடியும் வாங்க FAQ questions இருந்தா அந்த பாக்ஸ்ல போடுங்க. You come again at 2:30 p.m. and if there are any questions, you can write them down and put them inside this FAQ box. 2:30 වන විට නැවතත් පැමිණෙන්න. ඔබට FAQ තිබෙනවා නම්